ராஷ்டிரிய நேயர்களுக்கு வணக்கம். நான் டயட்டிஷியன் ராதிகா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா மைண்ட்ஃபுல் ஈட்டிங். இந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங் வந்துட்டு எத்தனை பேருக்கு நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மைண்ட்ஃபுல் ஈட்டிங் இல்லாதவங்க எந்த மாதிரி பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மைண்ட்ஃபுல் ஈட்டிங்னா என்னென்னா நம்மளுக்கும் ஃபுட்டுக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங் இல்லாததுனால ஜட்ஜ்மெண்டெல்லாம் போயிடும் நம்ம ஃபுட்டில். ஸோ இது சாப்பிட்டா ஒத்துக்காது, அது சாப்பிட்டா ஒத்துக்காது, இல்லை இது சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படின்றது ஜட்ஜ்மெண்டெல்லாம் போகாமல் நம்ம பார்த்து சாப்பிட்றது தான் மைண்ட்ஃபுல் ஈட்டிங். ஸோ இந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பண்ணாததுனால ஏதாச்சும் பிரச்சனையான்னு பார்த்தா மெயினாக இந்த ஒபிசிட்டி தான் இதனால் வருது. ஸோ ஒபிசிட்டி வந்துச்சுன்னா வில் ஹேவ் லாட் ஆஃப் ஹெல்த் இஷ்யூஸ் லைக் கார்டியோவாஸ்குலர்லேருந்து நம்மளுக்கு பிபி ரைஸ் ஆகும், இல்லை கேல் ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி 1 by 1 பிரச்சனை வந்துட்டு இந்த ஒபிசிட்டி தான் வந்துட்டு மெயின் ரீசனாக வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஒபிசிட்டி இருக்கிறவங்க வந்துட்டு நிறைய பேர் இப்போ வந்துட்டு ஃபேட் டயட்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ ஃபேட் டயட்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் லைக் ஜிஎம் டயட் ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லை பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுவாங்க, அண்ட் கீட்டோஜெனிக் டயட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லை டீடாக்சிக் டயட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுறதுனால நான் ஹெல்த்தி ஆகிட முடியுமா, இல்லை என்னோடய ஒபிசிட்டி வந்துட்டு குறைஞ்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. ஸோ நீங்கள் ஒபிசிட்டியாக இருந்தாலும் நீங்கள் வெயிட் குறைக்கணும்னு நினைக்கும் போது ஹெல்தி வே ஆஃப் ஈட்டிங்கில் தான் இருக்கணும். அதாவது வெல் பேலன்ஸ்டு டயட் எடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்துட்டு வெயிட் ரிடக்ஷன் ப்ராப்பராக இருக்கும். ஸோ இந்த எப்படி நான் வெயிட் ரிடக்ஷன் ப்ராப்பராக எடுக்க முடியும் அப்படின்னா 3 to 4 kg per week வந்துட்டு நீங்கள் குறைஞ்சிங்கன்னா தட் இஸ் அ ஹெல்தி வே ஆஃப் ரெடியூசிங் யுவர் வெயிட். ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ குறையலான்னா ஒரு 300 to 500 grams வரையிலும் நீங்கள் குறைஞ்சிங்கன்னா இட் இஸ் அ ஹெல்தி வே ஆஃப் ரெடியூசிங். ஏன் இந்த ஃபேட் டயட்ஸில் அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னா நீங்கள் பண்ணலாம், பட் அதில் வந்துட்டு சில என்டையர் ஃபுட் குரூப்ஸே நீங்கள் வந்துட்டு எலிமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபேட் இந்த கீட்டோஜெனிக் டயட் பார்த்தா இது ஹை கண்டென்ட் ஆஃப் ஃபேட் இருக்கும். சில பேலியோ டயட்டுன்னு பார்த்தா அதில் வந்துட்டு கார்போஹைட்ரேட் கம்மியாக தான் இருக்கும், கார்போஹைட்ரேட்டே சுத்தமாக இருக்காது. இப்போ ஜிஎம் டயட் எடுத்து இட் இஸ் அ 7 days பிளான் உங்களுக்கு. ஸோ அந்த 7 daysல ஜூஸஸ் அந்த மாதிரி ஒரு ஃபுட் குரூப்பே எலிமினேட் ஆகிடுது. ஸோ டீடாக்சிக் டயட் என்னும்போது உங்களுக்கு ஜூஸஸ் மட்டும்தான் எடுத்துக்கிறீங்க நீங்கள். ஸோ அதனால் கம்ப்ளீட் குரூப்ஸை எலிமினேட் ஆகும்போது இட் இஸ் நாட் அ வெல் பேலன்ஸ்டு டயட் ஃபார் த ஒபீஸ் பீப்புள் டு கோ அலாங் வித் தட் டயட். அதுதான் நான் வந்துட்டு உங்களுக்கு முக்கியமாக சொல்கிறேன். ஸோ இந்த வெல் பேலன்ஸ் டயட்டாக எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதாவது கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட் இது எல்லாமே வந்துட்டு சமநிலையில் இருக்கலாம். நிறைய பேர் கார்போஹைட்ரேட் வந்துட்டு கட் டவுன் பண்ணிடணும் ஒபிசிட்டி இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. பட் கட் டவுன் பண்ணாமல் கம்மி பண்ணிக்கலாம். அதாவது கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன், ஃபேட் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கு, சிக்கன், ஃபிஷ், மீட் அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அண்டு டியூரிங் இது மெடிக்கேஷன்ஸ் அந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கிறத தவிர்த்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு டயட்டில் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். ஸோ மெடிக்கேஷன் எடுத்துக்கிற மூலியமும் உங்களுக்கு பிரச்சனை தான் வரும். ஸோ நிறைய ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது இப்போது. ஸோ சப்ளிமெண்ட்ஸ் நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தட் இஸ் ஆல்சோ நாட் அ வெரி அட்வைசபிள் திங் ஃபார் வெயிட் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ ஹெல்தி வே ஆஃப் வெயிட் ரிடக்ஷன் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதாவது வெல் பேலன்ஸ்டு டயட்டாக நம்ம கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், வைட்டமின், மினரல்ஸ் இது எல்லாமே வெல் பேலன்ஸ்டு ஃபார்மில் எடுத்துக்கும் போது நம்ம ஒபிசிட்டியை வந்துட்டு நம்ம குறைக்கலான்றது தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த டாபிக் வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நான் இன்னொரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.